கைஸ் நம்ம டே 3 vlog இன்னைக்கு நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அவலாஞ்சி போகிறோம். பசங்க அவலாஞ்சி போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அவலாஞ்சி போயிட்டு டேரெக்டாக ரூமுக்கு வந்துட்டு அப்புறம் திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு தான் நம்ம கிளம்புறோம். ஸோ நம்ம வந்து அவலாஞ்சியில் போயிட்டு நம்ம அங்கே ஏதோ இடம்லாம் இருக்குதுன்னு பசங்க சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் போயிட்டு பார்க்கலாம். பேலன்ஸ்லாம் நான் உங்களுக்கு கோப்ரோவில் கண்டினியூ பண்ணுறேன். அப்புறம் இன்னொன்று மறக்காமல் நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க வெள்ளைக்கான தட்டி விட்டுருவாங்க. அப்போ தான் நம்ம போட வேண்டிய அடுத்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நம்ம ரூம்லேருந்து பின்னாடி வியூ பார்க்குறீங்களா கைஸ், நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இதுதான் கைஸ் நம்ம ரூம்லேருந்து இது ஒரு சூப்பரான வியூ. இது ஆக்சுவலாக இது ஃபுல்லாக வந்து இத்தனை நாளாக வந்து மிஸ்ட் அடித்து ஒன்றுமே தெரியாமல் இருந்தது. இன்றைக்கி தான் வந்து வெயில் எல்லாம் தெரியுது. ஸோ நான் மற்றதெல்லாம் நான் உங்களுக்கு வந்து கோப்ரோவில் கண்டினியூ பண்ணுறேன் கைஸ். ரூமில் இருந்து கீழே இறங்கினா இப்படி தான் கைஸ் இருக்கும் வியூ. இப்படி தான் ரூமில் இருந்து கீழே இறங்கணும். ரூம் ஓரளவுக்கு நல்லா தான் கைஸ் இருக்குது. ஒருத்தர் தான் 1000 ரூபாய்க்கு. பசங்க முன்னாடி போயிட்டுருக்காங்க. ஸோ கைஸ் நம்ம அஃபிஷியலாக இப்போ டே 3 ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ டே 3 ஆக்சுவலாக முன்னாடியே சொன்ன மாதிரி அவலாஞ்சி போகிறதா பிளான் இருக்குப்பா. ஸோ இப்போ அது அங்கே தான் போயிட்டுருக்கோம். பசங்களாம் முன்னாடி போயிட்டுருக்காங்க. நம்ம வண்டிக்கு பெட்ரோல் போடணும். நேற்று போட்டால் 700 இன்னும் நமக்கு இருக்குது, ஒரு 300 பெட்ரோல் இருக்குது. ஸோ இருந்தாலும் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான். ஏன்னா இதுக்கப்புறம் பாரத் பங்கு நான் எங்கேயுமே பார்க்கல. ஸோ அவலாஞ்சி இங்கேருந்து 35 கிலோமீட்டர்ஸ்னு சொல்கிறாங்க. ஸோ அதுவும் பார்த்துட்டு நான் பெட்ரோல் தான் போடணும். இப்போ வண்டி இது வரைக்கும் 1900 ரூபாய்க்கு குடிச்சிருக்காப்புல. எவ்வளோ கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா ட்ரிப் 2ல் தான் செட் பண்ணேன். ஒரு 410 கிலோமீட்டர்ஸ்க்கு நம்ம வந்து 1900 ரூபாய்க்கு குடிச்சிருக்காப்புல. ஆனால் நம்ம கணக்குப்படி பார்த்தா 1900னா இப்போ ஒரு 300 ரூபா பெட்ரோல் இருக்குது அப்படின்னா 1600 1500க்கு தான் பெட்ரோல் இது வரைக்கும் குடிச்சிருக்காப்புல. ஏன்னா இது ஃபுல்லாக ஹில் ஸ்டேஷனில் ஒரு ஸ்டெச்சாக இருந்ததுன்னா கூட ஓரளவு மைலேஜ் தரும். நான் இத்தனை கீழே முதுமலை இறங்கிட்டு, அதாவது மசனக்குடி இறங்கிட்டு நாங்கள் திருப்பி மேலே ஏறினோம். அது ரொம்ப இதாக இருக்கும். அந்த ரோடு ரொம்ப ஸ்லோப்பாக இருக்குமா. கீழே இறங்குறப்பே வந்து வண்டி ஆஃப் பண்ணிட்டு தான் பசங்க இறங்கினாங்க. ஆனால் செகண்ட் கியரில் வச்சு நாங்கள் ரிட்டன் ஏறுறப்ப வண்டி எல்லாமே வந்து விரட்டிட்டு தான் வந்தோம் ஓரளவுக்கு. ஏன்னா வந்து என்ன சொல்கிறாங்க, அங்கே வந்து நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்ட்டாங்க 9 மணிக்கு மேலே. நாங்கள் ஆக்சுவலாக அங்கே வந்துவிட்டோம் 8:30க்கெலாம். அவங்க அலோவ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் அது இதுன்னு பேசி அதுக்கப்புறம் அவங்க சரி ஓகே சரி போங்க ரூமில் தான். கார் நாங்கள் முன்னாடியே வச்சுட்டோம். நாங்கள் ஒரு காரில் போயிருந்தோம்ல, அந்த காரை வந்து நாங்கள் செக் போஸ்ட்டு கிட்ட வச்சுருந்தனால தப்பிச்சிட்டோம். அந்த கார் அங்கே நிற்கிது, நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொன்னால சரி போங்க, இனிமேலாம் இவ்வளோ டேட்டாலாம் வரக்கூடாது, ஒரு 7 o'clock போலாம் வந்துடணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நீங்களும் இப்போ அந்த சைட்லாம் போகிற மாதிரி இருந்தீங்கன்னா கைஸ் ஒரு 7:30க்கெலாம் வந்துடுங்க. இன்றைக்கி வெயில் அடிக்குதுன்னு சொல்லி நான் வந்து இன்றைக்கி ஒரே ஒரு டிஷர்ட்டோடு போயிட்டுருக்கேன். நேற்றுனா 4 ட்ரெஸ்ஸு போட்டிருந்தேன் என் மேலே. ஸோ இன்றைக்கி நம்பி போகிறேன் எதுவும் ஆகாதுன்ட்டு. எதுவும் ஆகக்கூடாது கைஸ். ஸோ அடுத்து போய் சாப்பிட்ணும் கைஸ். நான் உங்களுக்கு சாப்பிட்டு உங்களுக்கு நான் கன்டினியூ பண்ணிட்டா. ஆஹா கேமரா ஆஃப் பண்ண விடல கைஸ். இது அங்கே பாருங்கள் ஒரு சீனு. ஆஹா ஆஹா எத்தனை தாட்டி பார்த்தாலும் சலிக்க மாட்டேங்குது கைஸ். இது சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக நாங்கள் இருந்த ரூம்லேயே வந்து வியூ ரூம்னு ஒன்று இருக்குது போல். அவங்க அதுக்கு தனியாக எக்ஸ்ட்ரா காசு கேட்டாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணால் நீங்கள் இதை கொடுங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் வாங்கிட்டோம். அப்பா கேரட்டாக இருக்குது கீழே, நல்லா இருக்காது. இப்போ பாரத் பங்கில் பெட்ரோல் போடணும் கைஸ். இந்த ரோடு பாருங்கள் வேறு மாதிரி இருக்குது. இது வந்து நாங்கள் ஊட்டிக்கு என்ட்ரானோடனே வந்து ஒரு ரோடு கீழே இறங்குது. அப்படியே அந்த ரோட்டில் போனால் அவலாஞ்சி போகலான்றாங்க. ஸோ அந்த ரூட்டில் தான் இப்போ போயிட்டுருக்கோம். வீட்டில் வேறு வந்து வறுக்கி வாங்கிட்டு வர சொல்லிட்டாங்க. அதை போய் எங்கேயாவது தேடணும். இப்போ சாக்லேட் வந்து எங்கள் ரூமுக்கு நாங்கள் போட்டோம்ல, அவரே வந்து சாக்லேட்டும் பண்ணுறாரு போல், ஃபேக்ட்ரி வச்சுருக்காரு போல். ஸோ அவர்கிட்டே நாங்கள் சாக்லேட்டும் வாங்கிக்கிட்டோம். சாக்லேட்டும் அவர்கிட்டே வாங்கினனால எங்களுக்கு வந்து அவர் 150 போடுற இடத்துல எங்களுக்கு 100 போட்டு கொடுத்தாரு ஒரு சாக்லேட்டு. ஸோ பசங்க ஏதோ சொல்கிறாங்க மாஞ்சூர் ரூட்டு இது கைஸ். ஓகே இப்போ எல்லாம் ரீசெண்ட் டைம்ஸில் வந்து பண்ணிகிட்ருக்காங்க தெரியுமா கைஸ். மாஞ்சூர் ரோட்டில் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டுருக்காங்களா. இப்போ அந்த ரோட்டில் தான் நம்ம போயிட்டுருக்கோம் போல். ரீசெண்ட் டைம்ஸில் இல்லை, இப்போ மாஞ்சூரில் தான் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறாங்க. அன்எக்ஸ்ப்ளோர்ட் ரோட்டுன்ட்டு. லவ்
கைஸ் இப்போ லவ்டேல் ஜங்ஷன் கிட்டே நிற்கிறோம். பசங்க என்ன வரணும். ஸோ அதனால் வந்து இங்கே வெயிட் பண்ணிருக்கோம். கைஸ் க்ளவ் ஏன்டா போட்டு ஓட்டலன்னெலாம் கேட்காதீங்க. ஸோ நம்ம முன்னாடி போகிற ப்ரோக்கு வந்து ரொம்ப குளிர் தான். அவர் எல்லாத்தையும் இப்போ வாங்கி போட்டுக்கிட்டாரு. அவர் தான் ரைடிங் ஜைடும் போட்டிருக்காரு. அவங்க பாருங்கள், அவர் தான் க்ளவ் எல்லாம் போட்டிருக்காரு. ஸோ அவர்கிட்ட நான் கொடுத்துட்டேன். நீங்கள் உடனே கமெண்ட்டில் கேட்பாங்க, நிறையா பேர் இருக்குன்னே இருப்பாங்க கைஸ், அதனால சொன்னேன். இவங்கதான் ஒரு ரைடரா இப்படி போகிறாங்க அப்படிங்குவாங்க. ஸோ அது அவர் குளிர்துன்னு சொன்னார். சரி கொடுத்தாச்சு நாங்களும். ரொம்ப கூலிங்காக தான் இருக்குது. பார்க்க தான் உங்களுக்கு அப்படி தெரியுது, ஒன்றுமே இல்லாத மாதிரி. பட் ரொம்ப கூலிங்காக இருக்குது. ஸோ இப்போ அவலாஞ்சி போயிட்டுருக்கோம். ஸோ அவலாஞ்சி விடலைன்னு சொல்லி கடைக்காரவங்க சொல்கிறாங்க, என்னன்னு தெரில. ஸோ பசங்க சொன்னாங்க போய் பார்ப்போம்டா, அப்புறம் போய் வேஸ்ட்டு தானே, கீழே ரூமுக்கு போய் நம்ம அதுக்கு இங்கிட்டாச்சும் போவோம், நம்ம நைட்டு தானே கிளம்ப போகிறோம், எதுக்கு போய்கிட்டு அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லி நானும் சரி போகலாம் ப்ரோ, நீங்கள் முன்னாடி போங்க நான் பின்னாடி வரேன் அப்படின்னு சொல்லி போயிட்டுருக்கேன் கைஸ். இங்கே எல்லாமே சீனிக்காக இருக்குது கைஸ். ஆனால் ஒரு ட்ரோன் இல்லாது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஸோ ஆக்சுவலாக நான் வந்து ரெண்ட் எடுத்துகிட்டு வரலான்னு தான் இருந்தேன் ட்ரோனு. சரி எதுக்கு இப்போ தானே சேனல் ஆரம்பிக்கிறோம், சரி இப்போயே எதுக்கு பண்ணிக்கிட்டு அப்படின்னு சொல்லி தான் ட்ரோன் எடுக்கலை நான். இல்லைனா அது ரெண்ட்டுக்கு எடுத்துகிட்டு வந்திருப்பேன். கூடிய சீக்கிரத்தில் வாங்குவோம் கைஸ். ஏன்னா ட்ரோன் ஷாட்ஸ்லாம் உண்மையாலுமே வேறு லெவலில் இருக்கும். ஒரு ஃபீல்டில் ஒரு கூட்டு போவோம். அது இனோவேஷன் ப்ளஸ் அண்ணாவோடதெல்லாம் வேறு மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கே. அதனால சொல்கிறேன் கைஸ். இந்த இடம் எவ்வளோ சீனிக்காக இருக்கு பாருங்க கைஸ். இப்போ நம்ம வந்து அவலாஞ்சி ரூட் போயிட்டுருக்கோம். இந்த ரூட் நான் யாரும் போய் நான் பார்த்ததில்லை. நான் அன்எக்ஸ்ப்ளோர்டுன்னு நான் சொல்ல வரல இந்த இடத்துல. ஸோ இந்த சைடு நான் போய் யாரையும் நான் பார்த்ததில்லை இந்த சைடு. ஸோ இந்த சைடு எனக்கு ரொம்ப சீனிக்காக இருக்குது. நான் வந்து ஒரு இடத்துக்கு போகிறேன் அப்படின்னா ஒரு 1 வீக் முன்னாடியே நான் வந்து அதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது வ்ளாக்லாம் நான் பார்த்துட்ருப்பேன். இப்போ என் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த இடத்துக்குலாம் நான் போகணும் அப்படின்னு சொல்லி இருந்ததுன்னா நான் அதே தான் ஃபுல்லாக பார்த்துட்ருப்பேன், அந்த விளாகெல்லாம் எல்லாத்தையும் உட்காந்து. ஸோ இந்த இடம் சைடு நான் வந்து நான் யாரையும் பார்த்ததில்லை. நான் பார்த்ததில்லை, மேபி நீங்கள் பார்த்துருப்பீங்களா என்னன்னு எனக்கு தெரில. ஸோ ரியலி சூப்பராக இருக்குது இந்த இடம். கம்ப்ளீட்டாக சீனிக்காக இருக்குது. கீழே ஃபுல்லாக கேரட்டுன்னு நினைக்கிறேன். வேறு மாதிரி இருக்குது கைஸ், பார்க்குறதுக்கே அல்டிமேட்டாக இருக்கே. திருப்பி நான் சொல்கிறேன். ஆனால் இந்த டே 3ல் வந்து எனக்கு என்னன்னு தெரில, பார்க்குறதெல்லாம் சீனிக்காக இருக்குது. வேறு மாதிரி இருக்குது கைஸ் உண்மையாலுமே. ஆனால் இங்கே கிளைமேட்டும் வந்து இன்றைக்கி நேற்றுலாம் மழை பெஞ்சு நசன்னு இருந்தது. இன்றைக்கெலாம் வந்து அந்த குளிர் மட்டும்தான். நான் ஊட்டியில் என்ன எதிர்பார்த்தேன்னா அது இன்றைக்கி இருக்குது. ஆஹா இங்கே பாருங்க கைஸ், வேறு மாதிரி இருக்குது. காரில் உட்காந்து நம்மளை பார்ப்பாங்க, தெரியும் எனக்கு தெரியாதா. இப்போ இந்த சைடு பெட்ரோல் பங்க் இருக்கா என்னன்னு தெரில கைஸ். நம்ம ஒன்றில் பெட்ரோல் போடணும், நான் மேலேயே போடலான்னு நினச்சேன். ஸோ இன்னொரு பஞ்சாயத்து ஆச்சு கைஸ். அது என்னன்னு சொல்லிட்டா, என் பர்ஸ் காணா போயிடுச்சு. சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, உள்ளே நிறையா இருக்குது. ஒரு 9 ஏடிஎம் கார்டு கிட்டே இருந்தது. ஸோ எல்லாமே அதில் இருந்தனால எனக்கு ரொம்ப பயந்து போயிட்டேன். எனக்கு அப்படியே படப்படன்னு வந்துருச்சு, சொல்லுவாங்களே அது மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் வீட்டுக்கெலாம் ஃபோன் அடிச்சு இது மாதிரி சொல்லிட்டேம்மா காணா போயிடுச்சு இப்படி இப்படின்ட்டு. வீட்டிலலாம் டென்ஷன் ஆகிட்டாங்க, என்னடா சொல்கிற, எல்லாருமே பேங்க்கு போகணுடா, 9 பேர் 9 பேங்க்கு போகணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் தான் வந்து நல்லா தேடுன்னு தேடி கண்டுபிடிச்சி நாங்கள் ஒரு காரில் வந்தோம்ல, அந்த காருக்குள்ளே இருந்தது கைஸ் பர்ஸு. அதுக்கப்புறம் தான் உயிரே வந்தது. அப்புறம் வீட்டில் ஃபோன் அடித்து பேசின பிறகு சொன்னாங்க, உனக்கு இதே வேலையாக போயிடுச்சா அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னு அப்புறம் தான் கைஸ் எனக்கு உயிரே வந்தது. இங்கே மழை வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ கேமராவை கழட்டணுனாவே காண்டா வருது கைஸ். இல்லை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, கழட்டி மாட்டும் ஒரு கொஞ்சம் தூரத்தில் மழை இருக்காது, அதுக்கு சொல்கிறேன் கைஸ், வேறு ஒன்றும் இல்லை. வா ரோடெல்லாம் வேறு லெவலில் இருக்குது. இந்த சைடு ஒரே ஒரு பங்க் இருந்தது, அங்கே பெட்ரோல் போட்டாச்சு. வேறு மாதிரி இருக்குது கைஸ் இந்த சைடானா. அவலாஞ்சிக்கு நம்ம ஒரு ரூட்டில் போயிட்டுருக்கோன்னு நினைக்கிறேன். இல்லை இதுதான் ரூட்டேவான்னு தெரில எனக்கு, பட் வேறு மாதிரி இருக்குது.
நம்ம இங்கே வந்து எல்லாத்துக்கும் பேமெண்ட் வாங்கிட்டு அமுச்சு விட்றாங்க. நாங்கள் மொத்தம் 5 பேருன்னு சொன்னோன்னா 160 சார்ஜ் பண்ணியிருக்காங்க, என்ன கணக்குன்னு தெரில. ஸோ வந்து நாங்கள் வந்து கார்டில் இப்போ போட்டுட்டு இப்போ அவலாஞ்சிக்குள்ளே போயிட்டுருக்கோம் நாங்கள். அண்டு பாய்ஸ் வந்து ஃபோட்டோ எடுக்கிறதா வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஃபோட்டோ எடுத்தானா கிளம்பிடலாம் கைஸ். இந்த செக் போஸ்ட் இது. ஸோ கிளம்பிட்டாச்சு கைஸ் அவலாஞ்சிக்குள்ளே. இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்குது அவலாஞ்சிக்கு. ஆக்சுவலாக இது வந்து ஏதோ செக் போஸ்ட்டில் வந்து பேமெண்ட் பண்ணிட்டு அப்புறம் அமுச்சு விட்றாங்க. ஸோ வியூ வேறு லெவலில் இருக்குது கைஸ் இங்கிட்டு. என்னால் எதுவுமே பேச முடியல கைஸ், ஏன்னா எனக்கு ரொம்ப மூச்சு வாங்குது இன்றைக்கி, என்னான்னு தெரில. ஸோ எல்லாத்தையும் சகிச்சுக்கணுங்களே. ஸோ நான் மழை பெய்யாத வரைக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். நான் மழை மட்டும் பெய்யவே கூடாது கைஸ். ஆஹா, ஒரு கார்னர் வருது, கார்னர்லாம் இங்கே எடுக்கக்கூடாது. திஸ் இஸ் நாட் ரோடு, இங்கெல்லாம் எடுக்கக்கூடாது கைஸ். ஸோ அதனால தான் எடுக்கலை. ஸோ வியூலாம் இந்த சைடு அல்டிமேட்டாக இருக்குது. ஸோ இந்த அவலாஞ்சியோட சீரீஸ் ஃபுல்லாகவே நம்ம வந்து வியூ தான் வேறு மாதிரி இருக்குது. செம்ம சீனிக்காக இருக்குது இந்த இடம்லாம். டென்ஸாக இருக்குது கைஸ் ஃபாரஸ்ட்டு. பசங்களாம் பின்னாடி வராங்க. பாருங்க கைஸ். ஓப்பா, பின்னாடி பசங்க வராங்களா நான் கூட தெரில, எனக்கு அந்தளவுக்கு பயமாக இருக்குது. ஐயோ பசங்க வரல கைஸ். இங்கே எப்படி தனியாக நிற்கிறது? ஐயோ இங்கே பாருங்க கைஸ், பசங்க வரல, நம்ம மட்டும் தனியாக நிற்கிறோம். செம்ம அல்லோடுது. நம்ம இங்கே வந்து நிற்கிறோம், ஆனால் உள்ளே விடலை, எல்லாம் க்ளோஸில் இருக்கு. ஆனால் இந்த இடம் வேறு லெவலில் இருக்குது. இந்த சைடு இந்த சைடு ஏன் உள்ளே உள்ள போ அங்கே போ. ஸோ கைஸ் நம்ம இந்த இடத்துல உள்ளே விடலை. ஸோ என்னன்னு போய் பார்க்கணும். அவங்க டிக்கெட் எடுத்தாச்சு. ஆக்சுவலாக தனியார் வாகனங்கள் உள்ளே செல்ல அனுமதி இல்லை சொல்லி போட்டிருக்காங்க. என்னன்னு தெரியலையே. விஜிலன்ஸ் விங். இப்போ நம்ம வந்து இந்த லோயர் டேம்னு சொன்னால ஒரு இடம், அந்த இடத்துக்கிட்ட வந்து பார்த்தா இவ்வளோ நல்ல ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு இது ஒன்று ஓடிட்டுருக்கு. வேறு லெவலில் இருக்குது, செம்ம ஃபோர்ஸாக இருக்குது. ஸோ ஆக்சுவலாக கீழே போகலாம், ரொம்ப ஸ்லிப்பரியாக இருக்குது. நான் கீழே விழுந்திருப்பேன். ஸோ அங்கெல்லாம் வந்து ஃபோட்டோ ஷூட் போயிட்டுருக்காங்க. ஸோ நம்ம இங்கே கீழே போய் பார்ப்போம் கைஸ். என்னடா ஃபோன்லேயே பண்ணுறேன்னு பார்க்குறீங்களா? ட்ரைபாடையும் நம்மளோட எக்ஸ்டர்னல் மைக்கையும் வெளியே வச்சுட்டு வந்துட்டேன். ஸோ அதனால் கேமரா கனெக்ட் பண்ண முடியல என்னால். ஸோ இங்கே செம்மையாக இருக்குது இந்த இடம். இங்கே பாருங்க கைஸ், அப்போ வேறு லெவலில் இருக்குது. வா சூப்பராக இருக்குல்ல கைஸ், இது வேறு லெவலில் இருக்குது. மேலே அப்பர் பவானிலேருந்து வர தண்ணியாக இது அப்படின்னு சொன்னாங்க அவங்க. சூப்பராக இருக்குது இந்த இடம். யாருமே இல்லை, நம்ம பசங்க மட்டும்தான். ஸோ அங்கே 2 பேர் இருக்காங்க, அவ்வளோதான், வேறு யாரும் இல்லை. ஸோ இதெல்லாம் வந்து மேலேருந்து அடிச்சுட்டு வந்தது அந்த மரம்லாம். ஸோ வெள்ளம் வந்ததுன்னா இங்கெல்லாம் வந்து பயங்கரமாக வரும் போல். ஸோ மரம்லாம் அங்கெல்லாம் கிடக்கு. ஸோ பேர்கள் சொல்கிற மாதிரி இதெல்லாம் கொஞ்சம் ரிஸ்க்கான ஏரியா தான் இங்கெல்லாம். ஸோ இங்கேருந்து கொஞ்சம் தண்ணி போயிட்டுருக்கு. இப்போ நம்ம வந்து இந்த லோயர் டேம்னு சொன்னால ஒரு இடம், அந்த இடத்துக்கிட்ட வந்து பார்த்தா இவ்வளோ நல்ல ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு இது ஒன்று ஓடிட்டுருக்கு. வேறு லெவலில் இருக்குது, செம்ம ஃபோர்ஸாக இருக்குது. ஸோ ஆக்சுவலாக கீழே போகலாம், ரொம்ப ஸ்லிப்பரியாக இருக்குது. நான் கீழே விழுந்திருப்பேன். ஸோ அங்கெல்லாம் வந்து ஃபோட்டோ ஷூட் போயிட்டுருக்காங்க. ஸோ நம்ம இங்கே கீழே போய் பார்ப்போம் கைஸ். என்னடா ஃபோன்லேயே பண்ணுறேன்னு பார்க்குறீங்களா? ட்ரைபாடையும் நம்மளோட எக்ஸ்டர்னல் மைக்கையும் வெளியே வச்சுட்டு வந்துட்டேன். ஸோ அதனால் கேமரா கனெக்ட் பண்ண முடியல என்னால். ஸோ இங்கே செம்மையாக இருக்குது இந்த இடம். இங்கே பாருங்க கைஸ், அப்போ வேறு லெவலில் இருக்குது. வா சூப்பராக இருக்குல்ல கைஸ், இது வேறு லெவலில் இருக்குது. மேலே அப்பர் பவானிலேருந்து வர தண்ணியாக இது அப்படின்னு சொன்னாங்க அவங்க. சூப்பராக இருக்குது இந்த இடம்.
யாருமே இல்லை, நம்ம பசங்க மட்டும்தான். ஸோ அங்கே 2 பேர் இருக்காங்க, அவ்வளோதான், வேறு யாரும் இல்லை. ஸோ இதெல்லாம் வந்து மேலேருந்து அடிச்சுட்டு வந்தது அந்த மரம்லாம். ஸோ வெள்ளம் வந்ததுன்னா இங்கெல்லாம் வந்து பயங்கரமாக வரும் போல். ஸோ மரம்லாம் அங்கெல்லாம் கிடக்கு. ஸோ பேர்கள் சொல்கிற மாதிரி இதெல்லாம் கொஞ்சம் ரிஸ்க்கான ஏரியா தான் இங்கெல்லாம். ஸோ இங்கேருந்து கொஞ்சம் தண்ணி போயிட்டுருக்கு அப்படின்னு உங்கள் பின்னாடி இங்கே வந்துக்கிறேன் இல்லையா வாடா இது அடி பேசிக்கிட்டே இருந்தனால வீட்டுக்கு வந்துட்டேன்னு பார்க்குறீங்களா? அங்கே ஃபுல்லாக செம்ம மலை, அங்கே கீழேருந்து மேலே ஏறுற வரைக்கும் ரூமுக்கு வர வரைக்கும் செம்ம மலை, எல்லாமே நனைஞ்சிருச்சு பசங்களோடது எல்லாருமே. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டோம், கேமரா எல்லாத்தையுமே உள்ளே வச்சுட்டு உடனே கிளம்பியாச்சு. ஸோ நாங்கள் திருப்பூர் வந்து அங்கே ஸ்டே பண்ணுற வரைக்குமே கம்ப்ளீட்டாக மழை பெஞ்சிட்டு இருந்தது. ஸோ அதனால் கண்டினியூ பண்ண முடியல. ஸோ நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா, என் பேர் தான் தனுஷ். நம்ம சேனல் பேர் வந்து கேடி விலாக்ஸ். நம்ம சேனலில் வந்து ரைடு அப்டேட்ஸ் நிறையா இருக்கும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே தட்டி வச்சுக்கோங்க. பார்த்தீங்களா, ரொம்ப ரோலிங் ஆகுது வீட்டுக்கு வந்தோன்னா. ஏன்னா இப்போ தான் வரேன் நான் ஆக்சுவலாக. ஸோ அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேங்க. ஸ்டே டியூன். பாய்.